வெல்கம் அவர் கமலாஸ் சமையல் தமிழ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அதில் ஆல் கிளிக் பண்ணுங்கள். லைக் மறக்காமல் போட்டுருங்க இந்த கமலாஸ் சமையல் தமிழுக்கு. கமெண்ட்ஸில் எனக்கு என்ன நான் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு கமெண்ட்ஸும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமையல் தமிழ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்கனில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிப்பியை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கனில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்கன் பெரட்டல். டிஃப்ரெண்ட்டான சிக்கன் பெரட்டலை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை பார்த்துடலாம். அதுக்கு நான் 1 கிலோ சிக்கன் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஆனியன் சாப் பண்ணி வச்சுருக்கேன் 1 கப்பு. கார்லிக் சாப் பண்ணி வச்சுருக்கிறேன் 1 கப்பு. கருவேப்பிலை 1 கைக்கொத்து. சீரகம் 2 டீஸ்பூன். சோம்பு 1 டீஸ்பூன். மிளகு 2 டீஸ்பூன். காஞ்ச மிளகாய் 5. கொத்தமல்லி 1 கப்பு. இஞ்சி சாப் பண்ணது 1 கப்பு. பச்சை மிளகாய் 3. அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம், அதாவது பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய், பட்டை. அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு நான் பண்ண போகிறேன். நான் இந்த சிக்கன் பெரட்டல் செய்கிறதுக்கு செக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ண போகிறேன். சிக்கன் பெரட்டலுக்கு மிளகு, இந்த சீரகம், சோம்பு இதை 3 நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மிளகை போட்டுருவோம். இதுதான் மெயின். நம்ம இந்த மிளகை முதல்ல போட்டுருவோம். அடுத்தது சீரகம் போட்டுடலாம். சோம்பையும் இதில் போட்டுருவோம். இதை ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சுற்றிடலாம். ஒரு சுற்றியாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு கடாய் வைப்போம். சிக்கன் பெரட்டல் ஸ்கில்லட் பேனில் செய்ய போகிறேன். பாருங்கள், நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் இப்போ நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதில் ஏலக்காய், கிராம்பு, பட்டை, இலை இதெல்லாம் இப்போ நம்ம அதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வதக்கிக்கலாம். அதை இப்போ அதில் நம்ம 3 மிளகாய் போட போகிறோம். ரெட் சில்லி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கியாச்சு. இப்போ நம்ம சாப்டு ஆனியன் போட போகிறோம். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. 2 பச்சை மிளகாய் கிள்ளி போட்டுருங்க. அதில் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் ப்ரௌன் ஆயிடுச்சு, நல்லா பாருங்கள். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதில் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அதில் சாப் பண்ண பூண்டு போட போகிறோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பூண்டு போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம சாப் பண்ண இஞ்சியும் போட்டுடலாம். அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம சிக்கன் போட்டு நல்லா பெரட்டலாம். நல்லா வதக்கிக்கோங்க சிக்கனை அந்த மசாலாவோட. பாருங்கள், சிக்கன் நல்லா பெரட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த அரைச்சி வச்ச அந்த மசாலா ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா இப்படி சுற்றி போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வதக்கும் போது நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா அதை வந்து வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எல்லா இடத்துலையும் வர மாதிரியே நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து சிக்கன் வதக்கியாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் நேரம் வேகட்டும், நம்ம மூடி வச்சுக்கலாம். அப்படி இன்கேஸ் அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை, ஆனால் தண்ணி எவ்வளோ ஊறி இருக்குன்னு. இப்போ நம்ம நல்லா கொஞ்சம் கிளறி விடுவோம். அதில் கொஞ்சம் மூடி வைங்க. நல்லா இப்போ கொஞ்சம் வதங்கட்டும். அப்பப்போ திறந்து கொஞ்சம் நல்லா வதக்குங்க. அப்போ தான் வந்து அந்த கரெக்டான இதுக்கு வரும். ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம அதில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ இறக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். நல்லா தூவி விட்டுக்கோங்க கொத்தமல்லியை. இதை வந்து நல்லா ஒரு புரட்டிக்கலாம். முடிஞ்சிருச்சு பாருங்கள், அழகாக நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சிக்கன் வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு நல்லா வந்துருச்சு பாருங்கள். முடிஞ்சிருச்சு, இறக்கிடலாம். பாருங்கள், அழகாக சிக்கன் முடிஞ்சிருச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அந்த பெல் ஐக்கானு டச் பண்ணிவிடுங்க. Until then, bye from Kamalas.